So, hello viewers, welcome to Aquarium. So, இன்னைக்கு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல ஏன் சவுண்ட் இவ்ளோ கம்மியா இருக்கு? சோ, இன்னைக்கு அந்த வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 9 பாக்ஸ் வந்து வந்திருக்கு சரிங்களா? சோ, இந்த 9 பாக்ஸையும் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ண போறோம். சோ, அதான் இன்னைக்கு உள்ள வீடியோ இருக்க போகுது சரிங்களா? சோ, நம்ம ஷாப் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா திருநெல்வேலில இருக்கு. சோ, இந்த ஆஃபர்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னு வெச்சீங்கன்னா திருநெல்வேலில உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தா உடனே ஷேர் பண்ணி விடுங்க. ஆஃபர்ஸ் எல்லாமே கடகடன் காலியா இருங்க. ஒரு 2-3 நாளே காலி ஆயிடும். முடிஞ்ச லெவல்ல நீங்க சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க சரிங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபிஷ்ல ஒரு ஃபிஷ் அடிக்டா இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ நம்ம ஒவ்வொன்றா அன்பாக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் சரியா? ஸோ மொதல் பாக்ஸு கொஞ்சம் பிசிக்கி நசுங்கி போய் வந்துருக்கு. ஸோ பார்க்கலாம் இது எப்படி வந்திருக்குன்னு தெரியல, ஏதாவது இறந்துருக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எடுத்துரும். ஸோ முதல்ல வந்து கோல்டு ஃபிஷ்ஷுங்க. கோல்டு ஃபிஷ் பொறுத்த லெவலில் பீஸே வந்து 5 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ திருநெல்வேலியில் சீரியஸ்லி சான்ஸே கிடையாது, நம்ம மட்டும் தான் திருநெல்வேலியில் 5 ரூபாய்க்கு கோல்டு ஃபிஷ் கொடுக்குறது. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள் கபுட்டோ கொய். ஸோ கபுட்டோ கொய் வந்து நம்ம பீஸே வந்து 20 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம் சரிங்களா? போன வாட்டி கூட நம்ம 22.50 கொடுத்தோம். இல்லை ஆக்சுவலாக என்னென்னா 45 ரூபா ஜோடி கொடுத்தோம். இந்த தடவை பீஸ் 20 ரூபாய்க்கு தர போகிறோம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு சரிங்களா? ஏகப்பட்டதுங்க, நீங்கள் நினைக்கிறத விட நிறைய வந்திருக்கு. ஸோ முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க, நான் அவ்வளோதான் சொல்லுவேன், காலி ஆயிரும் சரிங்களா? ஸோ நிறைய வந்திருக்கு. மொத்தம் 5 கவரு. ஸோ அடுத்து 2வது பெட்டிக்கு போகலாம். இதே மாதிரி கொஞ்சம் கடகடன்னு ஒரு பிரிச்சாகணும், நமக்கு நேரம் குறைவாக தான் இருக்குது. ஸோ எல்லாமே ஆஃபர் ரேட்டு தாங்க. ஸோ திருநெல்வேலியில் எங்கள் கடைக்கு வந்தீங்கனாலே எல்லாமே ஆஃபர் தான். உங்களுக்கு தயவு செஞ்சு சொல்கிறேன், சீக்கிரம் வந்துடுங்க. ஒரு 2 நாளுக்குள்ளே எல்லாமே காலியாக போயிடும். எனக்கு டியூஸ்டே ஆஃபர் வேறு லெவலில் போடுறோம். ஸோ முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் வந்துக்கோங்க சரிங்களா? டன். பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ அடுத்து வந்து ஜுவாட்டேலுங்க. ஜுவாட்டேல் பொறுத்த லெவலில் எவ்வளோ கொடுக்குறீங்க அப்புறம்னா 30 ரூபா தான் ஜோடியே. சீரியஸ்லி சான்சஸ் கிடையாது, திருநெல்வேலியில் ஜுவாட்டேல் கிடைக்கிறதே கஷ்டம். 30 ரூபீஸ்க்கு சீரியஸ்லி கிடைக்காது சரிங்களா? டன். இப்போ அடுத்து பாருங்கள் விடோரெட்ரா. விடோரெட்ரா பொறுத்த லெவலில் எல்லோ கலர் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. கொஞ்ச நாளாக எல்லோ கலர் வரல. ஸோ இது எல்லாமே 35 ரூபா தான் ஜோடி. முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு கிஸ்ஸிங் கவராமிங்க. இப்போ கிஸ்ஸிங் கவராமி பொறுத்த லெவலில் பீஸ் வந்து 30 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்க வாய்ப்பு இல்லை, நம்ம மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். கிஸ்ஸிங் கவராமி நல்லா போய்கிட்டு இருக்குது சரிங்களா? நிறைய பேர் விரும்புகிறீங்க, ரொம்ப சூப்பரான விஷயம். அடுத்து வந்து டைகர் பருப்புங்க. ஜோடியை வந்து இன்றைக்கி நாளைக்கெல்லாம் வரவங்களுக்கு 15 ரூபாய்க்கே தரலாம் சரிங்களா? பீஸ் வந்து 7000 ரூபா தான். முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் வந்து வச்சுக்கோங்க. அடுத்து 3வது பெட்டி வரலாம். 3வது பெட்டி மூணாவது பெட்டியில் மொத்தம் 5 கவர் இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க அன்பாக்சிங். நம்ம வந்து அன்பாக்சிங்னாலே நம்மங்கிற மாதிரி இருக்குது. ஸோ நல்லா போயிட்டுருக்கு சரிங்களா? கோல்டு ஃபிஷ்ஷு பீஸ் 5 ரூபா தான் சரிங்களா? பீஸ் 5 ரூபா. ஸோ இதுவும் கோல்டு தான், பீஸ் 5 ரூபா தான். பீஸ் 5 ரூபா, ஜோடி 10 ரூபா தான் சரிங்களா? இதுவும் ஜோடி வந்து 5 ரூபா 10 ரூபா தான். ஸோ எல்லாமே கோல்டு தான். கோல்டை பொறுத்தவரை நம்ம எதுவுமே நிறைய எடுக்கிறது உண்டு. அதே மாதிரி இந்த தடவை ஏகப்பட்டது எடுத்துக்கோம், கிட்டத்தட்ட 500 பீஸ் எடுத்துருக்கோம் சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து என்னென்னாக்கா கரெக்டாக வந்து ப்ளூ, க்ரீனு, எல்லோ, டார்க் க்ரீனு எல்லாம் மிக்சிங்காக ஜீப்ராஸ் வந்துருக்கு. பீஸ் வந்து வெறும் 7000 ரூபாய்க்கு தரும் சரிங்களா? பீஸ் 7000 ரூபா, ஜோடி வந்து 15 ரூபா தான் சரிங்களா? அடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மீனை பார்த்து. இது வந்து ரோசி பார்முன்னு சொல்லுவாங்க. இது ஜோடி 15 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். திருநெல்வேலியெல்லாம் 30 ரூபா 40 ரூபான்னு கொடுப்பாங்க, நம்ம 15 ரூபாய் தான் ஜோடி சரிங்களா? சீக்கிரம் அவங்க மட்டும்தான் கிடைக்கும். நல்லா இருக்குது. மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபிகேஷன்லாம் ஈஸியாகவே பண்ணுற மாதிரி தான் இருக்குது. மோஸ்ட்லி பேரண்ட் சைஸ்லாம் நம்ம அந்த கலர் தெரியும், பட் சின்னதுலேயே நல்லாவே தெரியுது கலரேஷன்ஸ், ரொம்ப நல்லா இருக்குது சரிங்களா? அடுத்து பாருங்கள் காஸ்மிக் ப்ளூ விடோரெட்ரா வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால் அது தனியாகவே நிறைய வந்திருக்கு. ஸோ முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் வாங்கிக்கோங்க. இதுவும் ஜோடி 35, அதே ரேட்டு தான். திருநெல்வேலியில் விடோரெட்ரா ஜோடி 35 ரூபாய்க்கு நம்ம மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம் சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ அடுத்து இதுவும் ரோசி பருப்பு தாங்க. ரோசி பருப்பு நிறைய எடுத்துருக்கோம் சரிங்களா? ஸோ ஓகேடா, நம்ம நிறைய முடிச்சிட்டோம். இன்னும் சீக்கிரம் முடிப்போம் பாக்ஸிங். இதுவும் 5 பாக்ஸ் வந்துருக்குங்க. 5 பாக்ஸ். இதுவும் ஜீப்ரா தான். பீஸ் வந்து 7000 ரூபா, ஜோடி வந்து 15 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சரிங்களா? அடுத்து எஸ்கே கோல்டுங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு பயலை பார்த்து. ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளோ ரூபா கொடுக்குறீங்கன்னா ஜோடியாக வந்து 15 ரூபா தான். சீக்கிரம் வரவங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் கிடைக்கப்படும் சரிங்களா? 15 ரூபா தான் ஜோடி.
இது எஸ்கே கோல்டு தான், 18 ரூபா தான் ஜோடி, சீக்கிரம் வாங்க. இது எஸ்கே கோல்டு தான், 18 ரூபா ஜோடி, சீக்கிரம் வாங்க. இது எஸ்கே கோல்டு தான், 18 ரூபா ஜோடி, சீக்கிரம் வாங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து அடுத்தடுத்த பெட்டிக்கு போவோம். ஆகணும், நிறைய மீன் ஆயிடுச்சு இதுலேயே. இன்றைக்கி மொத்தம் எத்தனை பெட்டி ப்ரோ வந்ததுன்னா 11 பெட்டி வந்திருக்குங்க. 11 பெட்டியா எதுவும் வந்து நினைக்கிறேன் 9 பெட்டி வந்துருக்கு. சரி, 9 பெட்டி. அதனால் நம்ம கடை கடை முடிச்சாகும். சரிங்களா? ஸோ முடிஞ்ச லெவலில் திருநெல்வேலியிலேருந்து உடனே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா பயங்கர ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிடும். சரிங்களா? எல்லா ஸ்டாக்குமே ஃபீமேல் ஃபைட்டர் கொஞ்சோண்டு அனுப்பிச்சிருக்காங்க, சும்மா பார்த்துக்கலாம். சரிங்களா? அதாவது இடத்துக்காக அனுப்பிச்சிருக்கிறாங்க. பட் அதெல்லாம் 10 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம் ஃபீமேல் ஃபைட்டர். அடுத்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சா மாலிஸுங்க. பீஸ் வந்து வெறும் 5 ரூபா தான், ஜோடியை 10 ரூபாய்க்கு தரோம். இந்த தடவை வந்து நல்ல சைஸில் அனுப்பியிருக்காங்க. தெரியல, நல்ல பெரிய பெரிய பேரண்ட் சைஸு. சின்ன பசங்க வந்தாலே நிறைய ப்ரெக்னெண்ட்டாக வேணும் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே இருக்குது. சரிங்களா? நல்லா இருக்குது. ஸோ இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப நல்லா அனுப்பிச்சிருக்காங்க. இதுவும் அதே தாங்க, இதுவும் அதே தான், மாலிஸ் தான், ரொம்ப நல்லா இருக்கு. சரிங்களா? அடுத்து இன்னும் ஒரு 3 பாக்ஸ் தான், அப்படியே போய் பிரிச்சிடும். கொய்கேப் நிறைய வந்துருக்கு. கொய்கேப் ஃப்ளவர்ஸ்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வரணும். சரிங்களா? வீடியோ பார்த்துட்டு முடிஞ்ச நாளில் சீக்கிரம் வாங்க. கவுட்டை கொய் சொல்லலாம் வேண்டி இதுலேயே இன்னுமே இருக்குது. சரிங்களா? கவுட்டை இன்னுமே கொய்காருக்கு வந்து இருக்குது, பார்க்கலாம். ஸோ இங்கே கொஞ்சம் காட்டினீங்கன்னா தெரியும் வந்துருக்கு. இதில் வந்து 5 பாக்ஸுங்க, 5 இது வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே விட ரேட்டாக தான். என்ன ரேட்டு ப்ரோ கொடுக்குறீங்கன்னா வெறும் 35 ரூபா தான் ஜோடி. சீக்கிரம் வரவங்க மட்டும்தான் கிடைக்கப்படும். முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் வந்துக்கோங்க. சரிங்களா? முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் வாங்க. 35 ரூபா தான் விட. எல்லா கலர்ஸையும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 கலர்ஸ் இருக்குது. முடிஞ்ச லெவலில் ஃபாஸ்ட்டாக வந்துக்கோங்க. அப்புறம் காலி ஆக்ஷன் என்னை வருத்தப்படாதீங்க. ஒரு 2 நாளுக்குள்ளே எல்லாமே விற்றுரும். திருநெல்வேலியில் இருக்குது, 2 கடை இருக்குது நம்மகிட்ட திருநெல்வேலியில். 2 கடைக்கான லொக்கேஷனையும் கீழே கொடுத்துருக்கேன். எப்படி ஒன்று வீடியோ எல்லாம் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு சீக்கிரம் வந்துருங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஜீப்ராஸு பீஸ் வந்து 7000 ரூபா தான், 15 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க ஜோடி. அடுத்து விடோ லெட்டரா தான், ஃபுல்லாக விடோ லெட்டரா தான். இன்றைக்கி வந்து நிறைய வந்திருக்க மீன்னா விடோ லெட்டரா தான். சரிங்களா? ஸோ எல்லாமே விடோ தான். விடோ 35 ரூபா தான் ஜோடிங்கும் போது நல்லா போகக்கூடிய ஒரு மீன் விடோ லெட்டரா தான். சரிங்களா? அடுத்து வந்து இன்னும் கடைசி 2 படி தாங்க இருக்குது. கடைசி 2 பாக்ஸு நல்லபடியா. ஸோ அப்படியே கடையே நிறைஞ்சிட்டு பாருங்கள், நிறைய கவர்ஸ் வந்துச்சு. இனிமேல் இதில் ஃபைகர்ஸ் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். பலூன் மாலிஸ் வந்திருக்கு. பலூன் மாலிஸில் எனக்கு பிடிச்ச சைஸில் வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது, பேரண்ட் சைஸில் இருக்குது மீன். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. சரிங்களா? பீஸ் வந்து 7000 ரூபா தான், ஜோடி வந்து 15 ரூபாய்க்கு தான் தரோம். ஓகேண்ணா? இதுவும் அதே தான், ஜோடி 15 ரூபா தான். முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் வாங்க. ஸோ இது வந்து சாக்லேட் மாலி கொஞ்சம் வந்திருக்குங்க. சாக்லேட் மாலி 15 ரூபா தான் ஜோடி. சாக்லேட் மாலி நல்ல சைஸில் அனுப்பியிருக்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஓகேண்ணா? இதுவும் சாக்லேட் மாலிஸ் தான். அது சாக்லேட் மாலி நிறைய பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது. சரிங்களா? நிறைய மாலி லவர்ஸ்க்கு பிடிச்சதே சாக்லேட் மாலி தான். இதெல்லாம் கொய்கார்ப்புங்க. கொய்கார்ப்பில் இதெல்லாம் 30 ரூபா தான் ஜோடி. சீக்கிரம் வரவங்களுக்கு தான் கிடைக்கும். 30 ரூபா தான் ஜோடி, சீக்கிரம் வாங்க. எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குது பாருங்கள், கலராக இருக்குது. கொய்கார்ப்லாம் இந்த சைஸில் இந்த ரேட்டில் நம்மகிட்ட மட்டும் தான் கிடைக்குது திருநெல்வேலியில். முடிஞ்ச நாளில் சீக்கிரம் வாங்கி வந்துருக்கோங்க. ஸோ ஓகே, இப்போ கடைசி பெட்டியில் இருக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ அதே தான், உப்போரா கொய்கார்ப் தான். உப்போரா கொய்கார்ப் நிறைய வந்திருக்கு. சரிங்களா? சீக்கிரம் வந்துக்கோங்க. ஸோ கபுட்டோ கொய் இது வந்து பீஸ் வந்து 20 ரூபா தான். சீக்கிரம் வரவங்க மட்டும்தான் கிடைக்க போகுது. அதனால் சீக்கிரம் வந்துக்கோங்க. இதெல்லாம் காட்டுறதெல்லாம் டிவைட் பண்ணிடுவாங்க. ஸோ 2 கடைக்கு ஏற்ற மாதிரி போயிடும். நீங்கள் முடிஞ்ச லெவலில் சீக்கிரம் வந்துக்கோங்க. சரிங்களா? இது கபுட்டோ கொய் தான், பீஸ் 20 ரூபா. வந்து வீல் டெயிலில் கொஞ்சம் சின்ன சைஸு இதுவாக வந்திருக்கு. ஏற்கனவே நிறைய கஸ்டமர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. வீல் டெயில் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால் சீக்கிரம் வந்து எடுத்துக்கோங்க, என்ன பார்த்துக்கோங்க. வீல் டெயில் வந்திருக்கு, நல்லா இருக்குது. சரிங்களா? வந்து சிக்லெட்ஸ் கொஞ்சம் வந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஜுவல் ஃபிஷ்ஷா? சாரி, ஜுவல் ஃபிஷ்ஷுங்க. பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் பையன் பார்த்து. சரிலாம் 20 ரூபா தான் ஜோடி. சீக்கிரம் வந்து எடுத்துக்கோங்கண்ணே. சரி ஓகே கைஸ், அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திருநெல்வேலியில் இருக்குது நம்மளோட ஷாப்பு. ஸோ 2 ஷாப்புக்கான லொக்கேஷன் நீங்கள் கொடுத்துருக்கேன்.
ஃபிஷ் லவர் கண்டிப்பாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வரும். பாய்.